வாங்க நண்பர்களே, நாம சேர்ந்து லைஃப்ல எல்லாத்துக்கும் ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுவோம். எல்லாருக்கும் சிவனாண்டியை பிடிச்சிருக்கிற மாதிரி சளிக்கும் சிவனாண்டியை பிடிச்சிருக்க போல ஒரு டைலாக் இல்ல. அந்த மாதிரி நம்ம ஊர்ல குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யாரை கேட்டாலும் கோல்டு காஃப் ஃபீவர்ங்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு போல அவ்வளவு அஃபெக்ட் ஆயிருக்கு. இதுக்கு காரணம் நம்ம ஊர்ல இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரீம் கிளைமேட் சேஞ்ச் தான். இதை எப்படி நம்ம ஃபைட் பண்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோல நான் ஷேர் பண்றேன். தொடர்ந்து பாருங்க. முதல் விஷயம், ஹேண்ட் கர்ச்சீஃப் யூஸ் பண்ணுங்க. நம்ம ஆளுங்க பல பேர் இப்படி சிந்திட்டு இப்படி தொடச்சிட்டு கெட்டா சுத்திட்டு இருப்போம். ஆனா அந்த ஜெர்ம்ஸ் எல்லாம் திரும்ப நம்ம உடம்புக்குள்ளே போயிடும். கர்ச்சீஃப் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த ஜெர்ம்ஸ் நம்ம உடம்புக்குள்ள போறதை தடுக்க முடியும். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம தாக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை திரும்ப ஃபைட் பேக் பண்றதுக்கு நம்மளோட இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். சோ நல்ல ஹெல்த்தியான ஃபுட், முக்கியமா விட்டமின் சி, விட்டமின் டி இது அதிகமா இருக்கிற ஃபுட் எடுத்துக்க ட்ரை பண்ணுங்க. நீங்க வெளியே போயிட்டு வந்த உடனே கை கால்களை நல்லா வாஷ் பண்ணிட்டு சானிடைஸ் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் கூட வெட் கிளாத்ஸ்ல இருக்காதீங்க. உடனே அந்த ட்ரெஸ்ஸை மாத்திருங்க. ரெயின் கோட், ஒரு ஃபுல் சைஸ் ரெயின் கோட் நம்ம ஃபேமிலில இருக்கிற எல்லாருக்கும் தனித்தனியா இருக்கணும். நீங்க எங்க போனாலும் அதை எடுத்துட்டு போகணும். குழந்தைங்களுக்கும் அதை எப்படி மாற்றுறது அப்படிங்கறத சொல்லி கொடுத்து அதை பேக்ல வச்சு ஸ்கூலுக்கு அனுப்புங்க. இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணாலே முடிஞ்ச அளவுக்கு நம்மளால இந்த கோல்டுங்கிற விஷயத்தை தடுக்க முடியும். இந்த சீசன் யூஸ் ஆகுறதுக்காக நான் இந்த வீடியோ போட்டேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.